ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டேனாலே எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் தான். நாங்கள் இந்த சண்டே ஐல மீன் தான் வாங்கினோம். ஐல மீனை வச்சு சூப்பரான ஒரு மீன் குழம்பு விறகு அடுப்பில் மண்சட்டியில் வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் மாங்காய் சேர்த்து வாங்கின மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து ஒரு 1 hour மேரினேஷன் பண்ணி விட்டுருதேன். இப்போது நான் மீன் குழம்புக்கு மீனோட மண்டையை மட்டும்தான் சேர்க்க போகிறேன். மற்றதெல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு மண்சட்டியை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதோட கடுகு, வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரை வதக்கிக்கிறேன். இந்த அளவு வதங்கினதும் 2 பெரிய வெங்காயம், 20 பல் பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகு சேர்த்து கொரகரன்னு அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதோட 2 தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதும் இதோட மசாலா ஆட் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் குழம்பு மிளகாய்த்தூள், மீன் குழம்பு மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட புளியும் கரைச்சி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா கரைச்சி எடுத்துட்டு இதை தக்காளி வதங்கினதும் அதோட சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். இந்த அளவு கொதித்ததும் இதோட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கிறேன். மிக்ஸி ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதித்து மசாலாவும் பச்சை வாசனை போயிட்டு இப்போது மாங்காயையும் மேரினேஷன் பண்ணி வச்சுருக்கிற மீனையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு 5 minutes நல்லா வேக விட்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான டேஸ்ட்டில் கமகமன்னு மீன் குழம்பு ரெடி. இறக்கும்போது கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த மீன் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.